ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பேர்ட்ஸோட ப்ரீடிங் செட்டப் பார்க்குறோம். இது என்னோடய ஃபர்ஸ்ட் பேர். அவங்க எக் லே பண்ணியிருக்கிறாங்க. இது என்னோடய செகண்ட் பேர் லூட்டினோ. அவங்களும் எக் லே பண்ணியிருக்காங்க. இது ஆரஞ்சு ஓப்லைன் பேர். இது என்னோடய அல்பினோ பேர். இவங்க ஒரு சிக்கு பொறிச்சிருக்கிறாங்க. இது என்னோட க்ரீமினோ லூட்டினோட ப்ரீடிங். இவங்க 2 சிக்கு பொறிச்சிருக்கிறாங்க. இந்த பேரண்ட் அவங்க வெளியே இருக்கிறாங்க, அதனால் பேரண்ட் என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியல. இந்த பேரண்ட்டும் அதே மாதிரி தான். இது 1 டே ஆன சிக்கு. இன்னும் எக்ஸ் இருக்குது. இது அதுவும் ஹேட்ச் ஆகும். இது நெஸ்ட் அவுட் ஆன லூட்டினோ சிக்ஸு. இது வேறு ஒரு லூட்டினோ பேர். இவங்க 2 சிக் பொறிச்சிருக்கிறாங்க. நெஸ்டிங் பார்த்திங்கல்ல, நெஸ்டிங் ரொம்ப அழகாக கட்டுவாங்க. நம்ம தென்னை ஓலை இல்லைன்னா பனை ஓலை அந்த மாதிரி ஏதாவது ஒரு க்ரீனிஷாக உள்ள லீஃப் ஏதாவது சம்திங் கொடுத்தோன்னா அவங்க அழகாக நெஸ்டிங் பண்ணி அதுக்குள்ளே எக்லே பண்ணிப்பாங்க. இவங்க அடுத்த பேர். இவங்க மாவோ ஆப்லைனோட சிக்ஸு. அவங்க 3 சிக்ஸ் இருக்குது அதில். இது லூட்டினோ. அப்புறம் நம்ம இது அல்பினோ காக்டெயில் பேர் சிக்ஸு. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.